Hi friends, welcome to Sri and Mom Life. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு என்னோட பர்த்டே வீலாக் தான் பார்க்க போகிறோம். பட்டுக்குட்டியும் டேடியும் என் பர்த்டேக்கு என்னெல்லாம் செஞ்சாங்க, நம்ம பட்டுக்குட்டியோட ரெயின் டான்ஸு இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வீலாகில் பார்க்க போகிறோம். காலையிலே எல்லோரும் வேகமாக எழுந்திரிச்சு டேடி ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். பிளான் பண்ணி க்ரீன் ஃபேமிலியாக நாங்கள் கன்வெர்ட் ஆகிட்டோம். சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் இங்கே ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அங்கே எடுத்த கிளிப்ஸ் தான் இதெல்லாம். பட்டுக்குட்டிக்கு யானை பொம்மைனா பிடிக்கும், அதனால தான் அதை தடவி தடவி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பர்த்டே அன்னைக்கு ஜாலியாக எல்லாரும் காலைல வேகமாக எழுந்திரிச்சு கோயிலுக்கு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு டேடி ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. பார்த்தா மத்தியானம் செம்ம மேலே பாப்பாவை கூட்டிகிட்டு வந்த பிறகு நம்மளும் நம்ம பட்டுக்குட்டியை மலையில் நனைய விடுவோன்னு சொல்லி லைட்டாக பெர்மிஷன் கொடுத்தேன். பட்டும் செம ஹாப்பி ஆகிட்டா. ஃபஸ்ட்டு சேரை துடைக்கிறேம்மா, அதுக்காக தான் போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியுது அவள் மலையில் விளையாடணும்னு ஆசைப்பட்றான்ட்டு. சரி நம்மளும் சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அப்படியே மத்தியானம் லஞ்சையும் கொடுத்துக்கிட்டே விளையாண்டுட்டு இருந்தோம். அவளும் அந்த துணியை துவைச்சி தண்ணியில் நினச்சி விளையாண்டுக்கிட்டே இருந்தா. அவளும் செம ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அவள் பக்கத்தில் இருந்தே பாப்பா இது செய்யக்கூடாது அப்படின்னு சாஃப்டாக சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவகிட்ட எப்பயுமே சின்ன ஹெல்ப் கேட்பேன். அவளும் அதை செய்வா. துணி காயப்படும் போது புழிஞ்சு தருவா. இது மாதிரி தான் ஏதாவது செய்வா. ஸோ அதே தான் இவள் இங்கே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ நம்ம பேபிஸ் முன்னாடி நம்ம என்ன செய்கிறோமோ அதான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சேர் நனைஞ்சிருச்சின்னு அதை தொடச்சி விட்டுட்டு இருந்தா. அவளுக்கு சேர் கூட குட்டி பேபி அப்படின்னு சொல்லி நேம் வச்சிருப்பா. நான் அவளை பேபின்னு கூப்பிடுவேன், குட்டி பேபி பட்டுன்னு கூப்பிட்றத. அவளோட டாய்ஸ் ஒவ்வொன்றுக்கும் பேர் வச்சிருக்கா. நீங்களும் உங்கள் குட்டி பேபிஸ் கிட்ட கண்டிப்பாக கைண்டாக பேசுங்க. அவங்களும் அவங்களோட டாய்ஸ் கூட பேசும்போது கூட அந்த கைண்ட்னஸ் அவங்க கிட்ட வந்துடும். நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் குட்டி பேபிஸ் கிட்ட. எல்லாம் ஒரே இடத்துல உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தா உள்ளே இறங்கவே இறங்காது. இதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அதாவது சாப்பாடும் தானா இறங்கிரும். மலையில போய் குளிக்க போறியா? மலைய சோப்பு போட்டு விடுது அவனுக்கு. போது வந்துரு. நான் பர்த்டே கேக்குக்கு ஆல்ரெடி ப்ரௌனி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நேற்றே. செம்ம பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. இந்த கார்னரில் மட்டும் எங்கள் வீட்டில் இருக்க குட்டி எலி சேர் போட்டு ஏறி சுரண்டி சாப்பிட்ருச்சு. கவுண்டர் டாப்பில் வச்சுருந்ததை கண்டுபிடிச்சி சேர் போட்டு ஏறி சாப்பிட்ருக்கா. நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் இதில் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம கலர் பால்ஸ் வச்சுருந்தோம்னா அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். ஆனால் பட்டுக்குட்டி இருக்கனால நாங்கள் ஐஸ்கிரீம் வச்சு அவன் முன்னாடி ட்ரை பண்ணலை. கேக் பர்ஃபெக்டாக கேக் வெட்டுறக்கு ரெடி ஆயிடுச்சு. உனக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே கனி. சரி வா நம்ம சேர்ந்து கேக் வெட்டோம். என்ன கனி? ஓகே, 2 பேரும் சேர்ந்து கேக் வெட்டுவோம். பக்கா. அம்மாக்கு ஹாப்பி பர்த்டே சாங் பாடுங்க. சரி. ஹாப்பி பர்த்டே டு மம்மி அப்பா. ஹாப்பி பர்த்டே டு அப்பா. ஹாப்பி நல்லா பாடுங்க நீ. அடுத்து பாப்பா. ஹாப்பி பர்த்டே டு அப்பா. ஹாப்பி பர்த்டே டு அப்பா. Happy birthday to Amma. Happy birthday. Okay, yeah, Mari. Okay, cake cut Amma.
பட்டுக்குட்டிக்கு ப்ரௌனிஸ் மேலே இருக்க அந்த பால்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது கீழே விழுந்துற போது அதுதான் அவளுக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக இருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம தனியாக கேக் வெட்டுறதை விட இந்த இயர் வந்து பட்டுக்குட்டிக்கும் நல்லா விவரம் தெரிஞ்சு அவள் ஃபேஸில் இருக்க ஹாப்பினஸ்ஸே தனியாக இருக்குது. நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அதை பார்க்கும்போது. நம்ம குட்டி பேபி நம்மளுக்கு வாயில் கொடுக்குற அளவு பெரிய பேபி ஆயிட்டாங்க. பட்டுக்குட்டிக்கு கேக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சாக்லேட் அந்த ஃப்ளேவரே அவளுக்கு ரொம்ப பிடிக்குது. எனக்கு அந்த வாயில் கொடுக்கும்போது அந்த ப்ரௌனியில் இருக்க பாலை நான் சாப்பிட்ருவேன்னு அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. பண்ண ப்ரௌனியில் சாக்லேட்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். அதுவே செமையாக மெல்ட் ஆகி அதுவே செட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. நல்லா ரிச் ஃப்ளேவர் தந்துச்சு. ப்ரௌனி செம்ம பர்ஃபெக்டாக பேக் ஆகி ரெடியாக இருந்துச்சு. இதோட ரெசிபி வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரௌனியில் டோட்டலாக 9 பீசஸ் வந்துச்சு. ரிமைனிங் பீசஸ் எல்லாம் நானே கட் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் வச்சுக்காச்சு. ஏன்னா இது 2 days வெளியிலே இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இது ப்ரௌனிஸில் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்ற டைம். ஆனால் பட்டுக்குட்டி கிடையாது, நமக்கு மட்டும்தான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்வீட்ஸ் வந்து வெளியில் வாங்கிட்டு வந்திருந்தார். பால்கோவாவும் ரசமலாயும் என்னோட ஃபேவரேட். பாப்பு டாடா பாய் சொல்லு. டாடா. வாய் ஃபுல்லாக ப்ரௌனிஸ் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதான் அவங்க வாயில் வந்து சைடில் இருக்குது. இப்போ நான் பர்த்டே அன்னைக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன். இந்த கேளுக்காக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பாப்பா என்னை ஃபோட்டோவே எடுக்க விடல. சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் ஃபார் மோர் வீடியோஸ். டாடா பாய்.